ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரையில் உள்ள ஆனமலைஸ் டொயோட்டா ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2022 லான்ச் ஆகி நல்ல ஒரு சூப்பரான சேல்ஸை மார்க் பண்ணிட்டு இருக்கு டொயோட்டா அர்பன் க்ரூசர் ஹைரைடர். ஸோ ஆக்சுவலாக வந்து நிறைய கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் இன்ஜின் ஸ்டாப் பண்ணனால ஹைப்ரிட் அண்ட் இவி அந்த வேரியன்ட்ஸ்க்கு நிறைய சேஞ்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆக்சுவலாக சிஎன்ஜி அப்படின்ற ஒரு மாடலை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அதுலேயும் நல்ல மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும் சிஎன்ஜி வந்து பெட்ரோலோட கிட்டத்தட்ட ஒரு 40 to 50% வரைக்கும் மைலேஜ் கூட கிடைக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான மைலேஜ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா கார்ஸ்லேருந்துமே. அதுவும் பெரிய கார்ஸ் எஸ்யூவிஸில் மெயின் டார்கெட் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் ரூமியான், ஹைரைடர், இந்த மாதிரி வேரியன்ட்ஸ்லாம் நிறைய சிஎன்ஜி வேரியன்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம காரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் இன்ஜின் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. 1.5 லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் 4 சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின். அதில் வந்து பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 102 bhp as well as 136 Nm ஆஃப் டார்க் ஜெனரேட் பண்ணுது. சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா சேம் இன்ஜின் தான் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து 87 bhp as well as வந்து 121.5 Nm ஆஃப் டார்க் ஜெனரேட் பண்ணுது. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 to 20 வரைக்கும் மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க ஏஆர் நார்ம்ஸ் படி. பட் சிஎன்ஜியில் வந்து 26.6 வரைக்கும் மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க. லோக்கல் கண்டிஷன்ஸ்லேயே நல்ல 22-23 வரைக்கும் மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 210 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ். பூட் ஸ்பேஸ் வந்து நார்மலாக வந்து 373 லிட்டர்ஸ் கொடுப்பாங்க. பட் சிஎன்ஜி வேரியன்ட்னால கிட்டத்தட்ட ஒரு 100 லிட்டர்ஸ் வரைக்கும் கம்மியாகும்னு நினைக்கிறேன். ஒரு 250 ப்ளஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். பிகாஸ் வந்து பூட்டில் வந்து அவங்க அந்த சிஎன்ஜி டேங்க் வந்து வச்சுருக்காங்க. 55 லிட்டர்ஸ் சிஎன்ஜி டேங்க். பட் 8.3 kilograms ஆஃப் சிஎன்ஜி தான் அதை நீங்கள் அக்குமுலேட் பண்ண முடியும். பட் இது செகண்ட் டாப் மாடல். ஆக்சுவலி சிஎன்ஜி வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் இதுதான் டாப் மாடல், ஜி வேரியன்ட்டு. அலாய் வீல்ஸ் வந்துடும். அது போக வந்து 6 airbags, ABS, CBD, traction control, stability program, hill start assist, push button start, cruise control, இந்த மாதிரி எல்லாமே எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். அது போக உங்களுக்கு இதில் சன்ரூஃப் மட்டும் கிடையாது அண்ட் ரெயின் சென்சிங் வைப்பர்ஸும் கிடையாது ஃப்ரண்ட் விண்ட் ஸ்க்ரீனில். இதோட விண்ட் ஸ்க்ரீன் ஃப்ரண்ட் விண்ட் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நல்லா ஏரோடைனமிக்காக நல்லா ஒரு போல்டான ஒரு லுக்கை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு பார்க்க ரொம்ப டீசெண்டாகவும் இருக்குது. ஒரு மிட் சைஸ் எஸ்யூவிக்கு தேவையான ஸ்டாண்ட்ஸ் அழகாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பேனட்டும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த எட்ஜஸ்லாம் நல்லா கர்வ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குது. அது கீழே அப்படியே ஒரு எல்இடி டிஆர்எல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த செட்டப் கீழே ஒரு பிளாக் கிளஸ்டரில் ஆட்டோ எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ரொஜெக்டர் டைப்பில். ஃப்ரண்ட் கிரில்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் டொயோட்டா லோகோ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தின்னான குரோம் லைனும் ரன் ஆகுது. அதுவும் பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குது. அந்த ஃப்ரண்ட் கிரில்லில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசி பிளாக் டெக்ஸ்சரில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரண்ட் கிரில் கீழே நல்ல ஒயிட்டான ஒரு ஏர் டேம்ப் கொடுத்துருக்காங்க ஹனிகோம் டெக்ஸ்சரில். அதுவும் ரொம்ப டீசெண்டாக இருக்குது. ஒரு மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. 210 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ். ஸோ சூப்பர் இன்டர் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குது. அண்டர் சேசிஸ் காம்பனன்ஸ், இன்ஜின் காம்பனன்ஸ்லாம் அவங்க கவர் பண்ணியிருக்காங்க, அழகாக காட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த காரோட கிளாடிங் எஃபெக்ட்ஸ் வீல் பார்த்துலாம். 215, 55 or 17 இருக்குது. ஃப்ரண்ட் வீல் டிஸ்க்லையும் ரியர் வீல் ட்ரம்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க, ட்ரம் பிரேக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு டியூல் டோன் டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே டீசெண்டாக இருக்குங்க. இந்த பிரேக்கிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் ABS, CBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு ஃபீச்சர் பேக்டாக கொடுத்துருக்காங்க இந்த காரோட செட்டப், பிரேக்கிங் செட்டப் ஃபுல்லாகவே. ஃப்ரண்ட் பம்பர் கார்ட், ஃப்ரண்ட் பம்பர் கிளாடிங், வீல் ஆர்ச் கிளாடிங், சரௌண்ட் த பாடி அண்ட் ரியர் வீல் ஆர்ச் as well as ரியர் பம்பர்லையும் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. டோர் ஹேண்டில்ஸ்லாம் ஆக்சுவலாக பார்த்து குரோம் பிளேட்டிங் கொடுத்துருக்காங்க, இல்லை நார்மல் பாடி கலரில் தான் கொடுத்துருக்காங்க. அதில் என்ட்ரி ரெக்வஸ்ட் சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க டிரைவர் சைடுக்கு. ஆட்டோ ஃபோல்டபிள் அண்ட் ரிட்ராக்டபிள் ORVMs கொடுத்துருக்காங்க. அதில் டர்ன் டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. A பில்லர் க்ளோசி பாடி கலர், B பில்லர் மேட் பிளாக் ஃபினிஷ், C பில்லர் வித் ஹியூஜ் குவார்டர் கிளாஸ் வந்து ரியர் விண்ட்ஸ்லோட அழகாக அங்கே ரேப் அரவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் டீசெண்டாக இருக்குது. லோவர் விண்டோ லைனில் ஒரு தின்னான ஒரு குரோம் லைன் ரன் ஆகுது. அதனால அந்த ப்ரீமியம்னஸ் என்ஹான்ஸ் பண்ணுது இந்த காருக்கு. நெக்ஸ்ட் இந்த காரோட சைட் ப்ரொஃபைல் பார்த்திங்கன்னா ரொம்ப டீசென்ட், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த காரோட ரூஃப் பற்றி பார்த்தலாம். இது சிங்கிள் டோன் கலர்னால பாடி கலரில் தான் ரூஃபும் கொடுத்துருக்காங்க. ஒரு இன்டெகிரேட்டட் ரூஃப் ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இதில் அதாவது சிஎன்ஜி வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் அவங்க சன்ரூஃபோ பெனராமிக் சன்ரூஃபோ கொடுக்கல. பட் அந்த ஸ்லாட்ஸ் இருக்குது. பட் ரியர் அண்ட் ஆஃப் ரூஃபில் வந்து க்ரூவ்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க பாடி கலரில். ஒரு ரியர் ஸ்பாய்லர், ஹைமவுண்ட் ஸ்டாப்லாம், ரியர் டிஃபோக்கஸ், வாஷ் வைப்பர்ஸ் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ஃபீச்சர் பேக்ட் காராகவே கொடுத்துருக்காங்க. டெயில் லேம்ப்ஸ் பொறுத்தவரைக்கும் ஒரு ஸ்ப்ளிட் எல்இடி டைப் டெயில் லேம்ப்ஸாக கொடுத்துருக்காங்க. பட் கனெக்டிவிட்டி இல்லை. பட் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு என்ன சொல்லணும்னு சொல்லலாம், ஒரு பிளாஸ்டிக் ஒரு ஒயிட் கலர் பிளாஸ்டிக் கிளாடிங்கில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த சிஎன்ஜி பேட்ஜிங் ஆக்சுவலாக உள்ள ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிருக்காங்க. டொயோட்டா பேட்ஜிங் அழகாக கொடுத்துருக்காங்க. நம்பர் பிளேட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமரா வந்து அழகாக மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அர்பன் க்ரூசர், அந்த ஜி வேரியன்ட் எல்லாமே பேட்ஜிங்கும் பக்காவாக பூட் லிட்டில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த காரோட லோ ப்ரெஷர் ரியர் பம்பர் பற்றி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். வெர்டிகலி ஸ்லாட்டட் இது லைட் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க ரியரில். டெயில் லேம்ப்ஸு, ரிவர்ஸ் ஃபாக் லைட்ஸ் எல்லாமே அழகாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது போக லோவர் போர்ஷனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஒரு மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க இந்த காருக்கு. அண்டர் சேசிஸ் காம்பனன்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. 210 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு சூப்பர் நீடட் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குது நம்ம இந்தியன் ரோட் கண்டிஷன்ஸில் ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு. இந்த காரோட இன்டீரியர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்ல வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அந்த டோர் பேனல் ஃபுல்லாக ஒரு டார்க் தீமில் தான் இருக்குது. பார்ப்போம் என்ன கலரில் கொடுத்துருக்காங்கன்னு. ஒரு பிளாக் அண்ட் கிரே தான் கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ கண்ட்ரோல்ஸ், ஆடியோ இது டோர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட், அண்டர் தை சப்போர்ட், லம்பா சப்போர்ட், இண்டிவிஜுவல் ஹெட்ரெஸ்ட்லாம் கொடுத்து நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபீச்சர் இது சீட்ஸாக கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் டிரைவர் அண்ட் கோ டிரைவர் சீட்ஸ்க்கு. பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் பிளாக் தீமில் தான் இருக்குது. நிறைய மெட்டாலிக் இன்சர்ட்ஸும் க்ளாசி பிளாக் டெக்ஸ்சர்ஸும் ரன் ஆகுது. இது டேஷ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு, க்ரூஸ் கண்ட்ரோல், லெதர் ராப் கியர் நாப், 9-inch டச்னோட வித் 6 ஸ்பீக்கர்ஸ் வித் ஜிபிஎஸ் நேவிகேஷன் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு ஃபீச்சர்ஸாக கொடுத்துருக்காங்க இந்த வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும். ரியர் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கேயும் பாட்டில் ஹோல்டர், ஸ்பீக்கர்ஸு, பேசஞ்சருக்கு ஒரு ஆம்ரெஸ்ட்டு, டோர் ஹேண்டில்ஸ்லாம் க்ரோமில் கொடுத்துருக்காங்க. சன் பிளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க ரியருக்கு. சூப்பரான விஷயங்க. ஒரு செகண்ட் டாப் வேரியண்ட்டில் வந்து சன் பிளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இந்த வேரியன்ட் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு 19 lakhs ஆன் ரோட் கிடைக்குது. ரியர் சீட்ஸ் நல்லா வைடாக இருக்குது, ரீக்ளைனபிளாக இருக்குது. 3 இண்டிவிஜுவல் ஹெடர்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. ஒரு குவார்டர் கிளாஸ் இருக்குது. கிராப் ஹேண்டில்ஸு, ரியர் கேபின் லைட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பீப்பிளருக்கு இன்சைட்லாம் இந்த 6 airbag வேரியண்ட்னால அந்த கர்டன் ஏர்பேக்ஸோட செட்டப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ், ஆட்டோ டிமிங் IRVM, 9-inch டச்னோட 6 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம், சிங்கிள் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், லெதர் ராப் கியர் நாப், டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜ், அதில் ரியர் ஏசி வென்ட்ஸ் வித் சார்ஜிங் போர்ட்ஸோடு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல டீசெண்டான லெக் ரூம் அண்ட் ஹெட் ரூம் கொடுத்து நல்ல ஸ்பேஷியஸான ஒரு கேபினாக இருக்குது இந்த ஹைரைடர். நெக்ஸ்ட் இந்த காரோட டேஷ்போர்ட் பற்றி பார்த்துடலாம். டேஷ்போர்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சிங்கிள் டோனில் தான் டார்க் தீமில் கொடுத்துருக்காங்க. பட் நிறைய மெட்டாலிக் இன்சர்ட்ஸ் அந்த சென்டர் கன்சோலில், அந்த ஏசி வென்ட்ஸ் பக்கத்தில் நிறைய மெட்டாலிக் இன்சர்ட்ஸ் போகுது. நிறைய கிளாஸி பிளாக் டெக்ஸ்சர்ஸும் போகுது. சின்ன சின்ன க்ரோம் ஃபிட்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த புஷ் பட்டன் ஸ்டார்ட்டை சரௌண்ட் பண்ணிடலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே கிளாமரஸ். அந்த காரோட இன்டீரியர்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நிறைய சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஆட்டோ டிமிங் IRVM கொடுத்துருக்காங்க. 9-inch டச்னோட வித் 6 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம், சிங்கிள் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், லெதர் ராப் கியர் நாப் கொடுத்துருக்காங்க. அது போக கப் ஹோல்டர்ஸு, அது போக உங்களுக்கு வந்து டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. அது அட்ஜஸ்டபிள் ஆம்ரெஸ்டானு ஒன்று பார்த்து செக் பண்ணிடலாம். இப்போது மூவ் பண்ணி பார்ப்போம். அதில் நல்லா சாஃப்ட் டச் மெட்டீரியல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் அட்ஜஸ்டபிள், இது அட்ஜஸ்டபிள் ஆம்ரெஸ்ட் தான். அதில் சாஃப்ட் டச் மெட்டீரியல் வேறு கொடுத்துருக்காங்க. லெதர் ஸ்டிச்சிங்கில் பார்க்க அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க. இதில் ஒயர்லெஸ் சார்ஜிங் மிஸ் ஆகுதுங்க, சன்ரூஃப் மிஸ் ஆகுதுங்க, 360 கேம் மிஸ் ஆகுது. மற்றபடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்திங்கன்னா ஒரு செமி டிஜிட்டல் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன டிஜிட்டல் டிஸ்பிளே ப்ளஸ் அனலாக் மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து ஸ்டியரிங் வீல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நார்மல் ஒரு 3 ஸ்போக் ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து க்ரூஸ் கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வேரியன்ட் பொறுத்தவரைக்கும் மேனுவல்னால அவங்க அந்த பேடல் ஷிஃப்டர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. பட் அவங்க ஆட்டோமேட்டிக்லேயே பேடல் ஷிஃப்டர்ஸ் இந்த வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் கொடுக்கல. இப்போ இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பெட்ரோலில் வந்து உங்களுக்கு இந்த CNG டேங்க் ஃபிட்டிங் இருக்காது. அது உங்களுக்கு 373 லிட்டர்ஸ் கொடுக்கும் பூட் ஸ்பேஸு. பட் இதில் அந்த டேங்க் கண்டிப்பாக ஒரு 80 லிட்டர்ஸாக கம்மி பண்ணிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 250 to 275 லிட்டர்ஸ் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பூட் ஸ்பேஸு. பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க, பார்சல் ஹூக்ஸு, அந்த கேபின் லைட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க பூட்டுக்கு. இந்த காரோட பேஸ் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 13.5 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் அண்ட் வந்து 25.5 lakhs வரைக்கும் இருக்குது. நம்ம வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் 19 lakhs ஆன் ரோட் கிடைக்குதுங்க, CNG வேரியன்ட்டு, G மாடல். இந்த கார் பிடிச்சிருந்துச்சு வாங்க என்ஜாய் பண்ணுங்க கைஸ். தேங்க்யூ.